Hi friends, welcome to M Sangeela Rice. இப்போ லெக் பீஸும் சிக்கனும் நல்லா கழுவி வச்சுருக்கேன். லெக் பீஸு சில்லி சிக்கன் எப்படி பொரிக்கலாம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கணும். அடுத்தது மிளகாத்தூள், வேணுங்கிற அளவுக்கு மிளகாத்தூள். சிக்கன் 2 கிலோ இருக்கும். 2 கிலோக்கு தகுந்த மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் கம்மியாச்சுன்னா கார்ன்ஃப்ளவர் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, போதுமான அளவு உப்பு, தயிர், மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு எண்ணெய் பண்ணி போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து பரட்டிடணும். எனக்கு வந்து காரம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் போட்டு கொஞ்சம் காரம் மறுபடியும் மிக்ஸ் பண்ணிட்டேன். லெக் பீஸு நம்ம வெட்டி வாங்கிட்டு வரும்போது இங்கே வந்து இப்படி கீந்து போட்டுக்கணும். லெக் பீஸில் சைடில் இப்படி வெட்டினா தான் மசாலா உள்ள. எடுத்து சிக்கன் இதில் போட்டு தண்ணி வடிச்சிடணும். தண்ணி விடும் கோழி எப்பவுமே கொஞ்சம் தண்ணியை வடித்து போடணும். சிக்கனையும் சேர்த்து பரட்டணும். இப்படி இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு பொரிச்சிடணும். இதில் வந்து ஏற்கனவே ஒரு தடவை சில்லி சிக்கன் எப்படி பொரிக்கிறதுன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நான் லெக் பீஸ் எப்படி பொரிக்கிறதுன்னு மாத்திரம் இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். லெக் பீஸ் மட்டும் எப்படி பொரிக்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். மிளகாய்த்தூள்,
உப்பு போதுமான அளவுக்கு, கார்ன்ஃப்ளவர், லெமன், கர்டு எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு 15 மினிட்ஸ் ஊறினா கூட போதும். அதுக்குள்ளே பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கணும். இப்போ நம்ம பெரட்டி வச்சிடணும். எண்ணெய் சூடாகிடுச்சு. நான் இன்றைக்கி சில்லி சிக்கன் லெக் பீஸ் ரெண்டுமே பொரிக்கிறேன். பட் ஆனால் லெக் பீஸ் மட்டும்தான் நான் வீடியோவில் போடுறேன். ஏற்கனவே ஒரு ஆடியோவில் நான் சில்லி சிக்கன் பொரிச்சதை சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம சில்லி சிக்கனும் லெக் பீஸும் ஒன்றா பொரிக்கும் போது சில்லி சிக்கனை ஃபஸ்ட்டு ஒரு அடசல் போட்டு எடுத்துடணும். எண்ணெயில் எடுத்து அது கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆகுது, எண்ணெய் பதமாக ஹீட் ஆகிடுச்சின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம லெக் பீஸ் போடணும். இப்போ லெக் பீஸ் போடலாம். 2.5 கிலோ கோழி லெக் பீஸு சில்லி சிக்கனை விட 2.5 கிலோ. இதுக்கு போதுமான அளவு மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவரு இதெல்லாம் அளவு சொல்ல முடியாது. நமக்கு எவ்வளோ காரம் வேணும், நமக்கு எவ்வளோ கிறிஸ்பினஸ் வேணும், அதுக்கு கிறிஸ்பிக்கு தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணுறோம். அதே சமயம் மிளகாத்தூள் காரத்துக்கு. இப்போ 2 லெக் பீஸ் போட்டிருக்கோம், பொரிஞ்சிட்ருக்கு. பொரிச்சதுக்கப்புறம் எடுத்துடலாம். நல்லா லெக் பீஸ் பொரிஞ்சு வந்துருச்சு. எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இப்படி வச்சு இப்போ பொரிஞ்சிருக்கு, உள்ளெல்லாம் நல்லா வெந்துதா என்னங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு துணியோ ஒரு பேப்பரோ வச்சு லெக் பீஸை இப்படி ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக, ரொம்ப ப்ரெஸ் பண்ணி கறிகிரியெல்லாம் தனியாக வந்துடுற மாதிரி ப்ரெஸ் பண்ணக்கூடாது. லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி மறுபடியும் பொரிக்கிறதுக்கு போட்டோம். மறுபடியும் பொரிக்கணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட முடியும். பொரித்து நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு மறுபடியும் போடணும். அப்போ தான் உள்ளெல்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு கேப் கிடைக்கும், அந்த அழுத்தம் கொடுத்தாங்க. இப்போ மறுபடியும் போட்டாச்சு, பொரிஞ்சிட்ருக்கு. மறுபடியும் போட்டேன். இந்த மாதிரி வந்துடுச்சு, நல்லா கிறிஸ்பியாக, நல்லா செவந்துருச்சு, நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் லெக் பீஸை ஃபஸ்ட் டைம் போட்டு திருப்பி விட்டுட்டு வேகமாக வச்சதுக்கப்புறம் அந்த லெக் பீஸை எடுக்கும்போது சிம்மில் வச்சுட்டேன். இதை ப்ரெஸ் பண்ணும்போது ஹையில் வச்சுட்டேன். அடுப்பை ப்ரெஸ் கொடுக்கும்போது ஹையில் வச்சுட்டேன். அடுப்பை தட்டி விட்டு போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா பொரிஞ்சிருச்சு. ஆனியன் நீங்கள் நீட்டமாக வெட்டிக்கலாம், இப்படி ரவுண்டாக வெட்டிக்கலாம். லெமன் இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான டிஷ்ஷு. இது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.